அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் வி.ஆர். அறிவழகன் பேசுகிறேன். சளி, இருமல் இப்போதைக்கு அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த சளி, இருமல் எப்படியெல்லாம் நம்மளை எந்த ரூபத்தில எல்லாம் நம்மளை பாதிப்புக்கு ஆட்படுத்துதுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தூசிகள் வழியாகவும், நமது வளர்ப்பு பிராணிகள் வழியாகவும், வானிலை மாற்றத்தாலையும், நச்சு கலந்த உணவு அல்லது நச்சு கலந்த காற்றை சுவாசிக்கிறதுனாலையும், மன உளைச்சலுக்கு அடிக்கடி ஆட்படுறதுனாலையும், புகை மது பழக்கத்தாலையும், இரத்தத்தில் ஈஸ்ட்ரோஃபில் பர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆகிறதுனாலையும், தொடர்ந்து வாயால் சுவாசம் பண்ணுறதுனாலையும், உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த சளி, இருமல் பிரச்சனை நமக்கு வருகிறது. நிறைய விஷயத்தை சொன்னேன். அந்த உடல் உஷ்ணம்னு கடைசியாக சொன்ன பாருங்க, மற்ற தடங்கள் எல்லாம் பாதிப்புக்கு குறைவாக ஆட்படுத்தினாலும் இந்த உடல் உஷ்ணம் தான் சாதாரணமாக மனித வர்க்கத்தில் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு தடம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தியாச்சுன்னா நமது கல்லீரல், லிவர்னு சொல்கிறோம் பாருங்க, அதான் நம்ம உடம்புல இன்ஜின் போல், அது உஷ்ணம் ஜாஸ்தியாகும். இன்ஜின் உஷ்ணம் ஜாஸ்தியாச்சுன்னா காரில் ரேடியேட்டர் பாயில் ஆகும். அதுபோல் நமது கண்கள் ரேடியேட்டர். இந்த கண்ணு ஜாஸ்தியாக கண்ணீரை சுரக்க வைக்கும். பாயிலான ரேடியேட்டரில் தண்ணீர் பொங்குறது போல் கண்ணில் ஜாஸ்தியாக நீர் பெருக்கெடுத்து அப்படியே கீழே இறங்கும். மூக்கு வழியாக அப்படியே இறங்கிடுச்சுன்னா அது ரன்னிங் நோஸ். அதே மூக்கு வழியாக இறங்காமல் இந்த கண்ணை கதுப்பம், மேல் பக்கம் இருக்கிற கண்ணை கதுப்பத்தில் இறங்குனுச்சுன்னா அந்த சைனஸ் பாயிண்ட்ஸ், அங்கங்கே பள்ளங்கள் இருக்கும், அங்கெல்லாம் நிரம்பி தும்மலை ஏற்படுத்தும். அந்த தேவையில்லாத நீரை வெளியில் தள்ளுறதுக்கு இந்த உடல் தும்மல் என்கிற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தும். அப்போ நமது அறியாமையால் தும்மலை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவோம். தும்மலை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணாலோ, ரன்னிங் நோஸை நிறுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணாலோ, அந்த நீர் அப்படியே மூக்கு சுவாச குழாய் வழியாக நுரையீரலுக்குள்ளே இறங்கிடும். நுரையீரலுக்குள்ளே இறங்கின அந்த நீர் சளியாக மாறும். சளியாக உருவான பிறகு இந்த உடல் அப்போதும் நம்மை காப்பாற்றுவதற்காக இருமல் என்கிற ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணும். அப்படின்னு இருமல் உள்ளே இருக்கிற சளி வெளியில் வரும். அந்த உள்ளே இருக்கிற சளி வெளியில் வந்துருச்சுன்னா அதை துப்பிடணும். இருமல் வந்துருச்சேங்கிறதுக்காக இருமலுக்கு ஏதாவது சிரப், ஏதாவது மருந்து மாத்திரையை பயன்படுத்தினோம்னா அந்த சளி வெளியில் வராமல் உள்ளேயே அந்த நுரையீரலில் தங்க ஆரம்பித்து கெட்டிப்படும். கெட்டிப்படும் பொழுது இருமனாலும் அந்த சளி வெளிப்படாத சூழலில் அந்த இருமல் என்பது ட்ரை காஃபாக மாறும். ட்ரை காஃபாக வந்துடும். ட்ரை காஃப் வந்ததுக்கப்புறமும் நம்ம அலட்சியப்படுத்தினோம்னா வீசிங் ட்ரபிள் வரும். வீசிங் ட்ரபிள் வந்தாலும் அதை நம்ம அலட்சியப்படுத்தாமல் நம்மை காப்பாற்ற வேண்டும். அந்த வீசிங் ட்ரபிளை அலட்சியப்படுத்தினோம்னா ஆஸ்மா வரும். ஆஸ்மாவை அலட்சியப்படுத்தினோம்னா டிபி வரும். டிபி அலட்சியப்படுத்தினா கடைசியில் 108 தான் வரும். ஆக ஒரு சாதாரண உடல் வெப்ப பிரச்சனை எந்த அளவுக்கு நம்மளை இழுத்துட்டு போகுதுங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். அது இல்லாமல் இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எப்படி சரி பண்ணிக்கலாம்? வந்துருச்சு, சளி இருமல் வரலாம், வந்தால் 2 நாள் 3 நாளில் போயிடணும், தொடர்ந்து இருக்கிறதா ஆபத்து. அதை எப்படி நம்ம விரட்டலாம் அப்படின்னா, சாதாரணமாக சூப், வெஜிடபிள் சூப் சாப்பிட்லாம். என்ன மாதிரி வெஜிடபிள் சூப்? வல்லாரை கீரையை போட்டு சூப் செஞ்சு சாப்பிட்லாம். தூதுவளை கீரையை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். வெந்தயக்கீரையை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். பொன்னாங்கண்ணி கீரையை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். அருகீரைன்னு சொல்லப்படுகிற அரைக்கீரையை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். அது இல்லாமல் சுண்டைக்காயை சூப் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும் இந்த சுண்டைக்காய் சூப். அது இல்லாமல் பொதுவாகவே காலையில் 3 மணிலேருந்து 5 மணிக்கு வரைக்கும் நுரையீரல் விழிப்போடு இருக்கும் என்பது பாரம்பரிய மருத்துவத்துடைய கோட்பாடு. அந்த 3 to 5 விழிப்போடு இருக்கும். அந்த நேரத்தில் சாதாரண தண்ணியில் எழுந்து குளிக்கிறத பழக்கப்படுத்துகிறவங்களுக்கு இந்த சளி, இருமல் வரவே வராது. பிரம்மத்தில் குளியின் பிணிபல நீங்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அந்த
பிரம்ம முகூர்த்தம் தான் 3லேருந்து 5ன்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் குளிக்கிற பழக்கத்தை வழக்கப்படுத்தி வாழ்க்கைப்படுத்தணும். சரி, இது இல்லாமல் வேறு என்ன பயிற்சிகள் அப்படி செய்யலான்னு பார்த்தா, வஜ்ராசனம்னு யோகாவில் சொல்லுவாங்க. மண்டி போட்டு இந்த முகமதியர்கள்லாம் தொழுகை பண்ணுவாங்க பாருங்கள், அதுபோல் மண்டி போட்டு அமர்ந்து நம்ம முழங்காலுக்கு கீழே ஒரு தலையணையை வைத்து அப்படியே குனிந்து இந்த நெற்றி அந்த தலையணையில் படுற அளவுக்கு குனிந்தபடி சுவாசம் செய்யணும். இதை ரேபிட் பிரீத்திங் என்று யோகிக் சயின்ஸில் சொல்லுவாங்க. இப்படி பண்ணாலும் அந்த சளி இருமல் பிரச்சனையிலேருந்து நம்மை எளிமையாக காப்பாற்றிக் கொள்ளலாம். அது இல்லாமல் யோகா அறிவியலில் ஒரு கிரியை உண்டு, கபாலபாதி கிரியை. ஒவ்வொரு நாசியாக அடைச்சி மறுநாசி வழியாக மூச்சினை வெளியே தள்ளணும், ஃபோர்ஸாக தள்ளணும். மெதுவாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோர்ஸ் கொடுக்கணும். மூக்கு நாசி வழியாக அந்த துவாரத்து வழியாக மூச்சை வெளியில் தள்ளுறதை மட்டும்தான் நோக்கமாக கொண்டு அந்த பயிற்சியை பண்ணணும். ஆட்டோமேட்டிக்காக வாய் வழியாக சுவாசம் உள்ளே போய்க்கும், அதை பற்றி கவலைப்பட வேணாம். கைகளை அப்படி வச்சபடி பிருகி முத்திரை என்று சொல்லுவாங்க. கட்டை விரலை வலது நாசி மூடுறதுக்கும் திறக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். மோதிர விரலை இடது நாசி மூடுறதுக்கும் திறக்கிறதுக்கும் பயன்படுத்தணும். மாறி மாறி மூச்சினை மூக்கு வழியாக வெளியில் தள்ளணும். இப்படி ஒரு 2 நிமிடம் செய்தால் அற்புதமான பலன் கிடைக்கும். இந்த சுவாச பாதை சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அது இல்லாமல் முத்திரைகள் உண்டு யோகா அறிவியலில். வர்ண முத்ரான்னு ஒரு முத்திரை, கட்டை விரல் சுண்டு விரல் இந்த 2 விரலையும் இணைத்தபடி 2 கையிலையும் இணைச்சபடி அப்படியே தினமும் வெறும் வயிற்றில் ஒரு 3 நிமிடத்துலேருந்து 5 நிமிடம் வரைக்கும் உட்காரலாம். இப்படி இருக்கும் பொழுது உடல் உஷ்ணம் குறையும். கண்ணில் எரிச்சல், கண் உஷ்ணம், கண் அரிப்பு இந்த பிரச்சனைகள்லாம் விலகும். இதை தினமும் செஞ்சுக்கலாம். இன்னொரு முத்திரை சுவாச கோஷ முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. புரோன்ஷியல் முத்ரா, புரோங்கியல் முத்ரா அப்படின்னு இதை சொல்லுவாங்க. சுண்டு விரலை கொண்டாந்து கட்டைகளுடைய அடி கோட்டில் வச்சபடி மோதிர விரலை கொண்டாந்து கட்டைகளுடைய மேல் கோட்டில் வச்சு நடுவிரல் நுனியையும் கட்டை விரல் நுனியையும் சேர்த்தபடி ஆட்காட்டி விரலை நீட்டினபடி இருக்கணும். இதுதான் சுவாச கோஷ முத்திரை. இது ஒரு 3 நிமிடம் பண்ணினால் அற்புதமான பலன் பெறலாம். ஜலதோஷங்கிற நிலையில் நம்ம என்ன பண்ணலாம்? துளசி சாறையும் இஞ்சி சாறையும் சம அளவு கலந்து 3 வேளை 3 நாள் குடிக்கலாம். நல்ல பலன் உண்டு. சளி அளவுக்கு போயிடுச்சுதா பிரச்சனை, துளசி இலையை கொண்டாந்து இட்லி பாத்திரத்தில் அவிச்சு துணியை போட்டு அது மேலே இலையை வச்சு அவிச்சு அதை பிழிஞ்சு சாறு எடுத்து 3 வேளை 3 நாள் குடிக்கலாம். அது இல்லாமல் தூதுவளை பொடியையும் வல்லார பொடியையும் சம அளவில் பாலில் போட்டு நல்லா காய்ச்சி குடிக்கலாம். தூதுவளையை அடையாக சாப்பிட்றது ரொம்ப அற்புதமாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். தூதுவளை கீரையை கொண்டு வந்து பச்சரிசி மாவில் வெட்டி போட்டு அதில் சின்ன வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் ருசிக்காக உப்பையும் சேர்த்து தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சு தோசைக்கல்லில் அடையாக தட்டி நெய்யை இருக்கு பாருங்க, நெய்யை நிறைய ஊற்றி மணக்க மணக்க அடை செஞ்சு சூடாக சாப்பிடணும். அந்த தூதுவளை அடையை சூடாக சாப்பிடும் பொழுது இந்த மார்பு பகுதியில் ஒரு ஒத்தனம் கொடுத்தது போல் ஒரு எஃபெக்ட் அப்போவே தெரியும். நல்ல பலன் உண்டு. 21 நாள் தினமும் காலையில் தூதுவளை அடையை சாப்பிட்டிருந்தாலும் இந்த சளி இருமல் பிரச்சனையிலேருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். சளி இருமல் பிரச்சனை உள்ளவங்க அங்கங்கே கடையில் இஞ்சி மரபான ஒரு மிட்டாய் விற்பாங்க, அதை அப்பப்போ சப்பி சாப்பிடலாம். சரி, இருமல் அளவில் பிரச்சனை இருக்கா? முத்துன வெண்டைக்காயாக எடுத்து அதை ஒரு 4 வெண்டைக்காயை வெட்டி போட்டு சூப் செஞ்சு சாப்பிடலாம் சூடாக. இல்லைன்னா மாதுளம் பூவை பனங்கள் கண்டோட சேர்த்து பாலில் சேர்த்து காய்ச்சி அதை குடிக்கலாம். அதுவும் இல்லையா, வீட்டில் கடுகு இருக்குது பாருங்க, கடுகு 1 ஸ்பூன் எடுத்து இடித்து தேனோட கலந்து 3 வேளை 3 நாள் சாப்பிடலாம். இப்படி பல முறைகள் இருக்குது. அது இல்லாமல் வேது பிடிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. வேது பிடிக்கிறது
அதில் ஒரு தவறான பழக்கம் இருக்குது, அதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். சாதாரணமாக சளி பிடிச்சாலே வேது பிடிக்கிறாங்க, அது தவறு. வறட்டு இருமலாக இருக்கும் பொழுது மட்டும்தான் வேது பிடிக்கணும். ரன்னிங் நோஸ் இருக்கிறப்ப வேது பிடிச்சா இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி ஆகும். அதனால் வறட்டு இருமலாக இருக்கிறப்ப யூக்கலிப்டஸ் எண்ணெயை பயன்படுத்தி வேது பிடிக்கலாம். ஆடுதொடா இலையை பிச்சு போட்டு தண்ணியில் போட்டு கஷாயமாக வச்சு அதை வேது பிடிக்கலாம். வேது பிடிக்கும் பொழுது அந்த வேது நீராவி போல் அந்த உஷ்ணமான காற்று நெஞ்சில் பட்டு அந்த சளியை இளக வைக்கும். அதை வெளியில் கொண்டு வர்றதுக்கு அது ஏதுவாக இருக்கும். அதனால் வறட்டு இருமல் இருக்கிறப்ப மட்டும்தான் வேது பிடிக்கணும். மூச்சு இறைப்பு, வீசிங் ட்ரபிள் இருக்கா, கல்யாண முருங்கை இலையை சாறு எடுத்து பூண்டு சேர்த்து அது அரிசி கஞ்சியோட சேர்த்து அதை சூடாக சாப்பிடலாம். ஆஸ்மா நிலைக்கு வந்துருச்சுன்னா வில்வ இலை இருக்குது பாருங்கள், தினமும் இவ்வளவு வில்வ இலையை எடுத்து அதை நல்லா வெட்டி 3 லிட்டர் 4 லிட்டர் குடிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா காய்ச்சணும். சூடுபடுத்தி அதை ஆற வச்சு குடிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். எப்போ தண்ணி குடித்தாலும் அந்த வில்வ தண்ணீரை குடிக்கணும். இப்படி குடித்தாலும் நமக்கு பாதிப்பு வந்திருந்தாலும் ஓடிடும், வராமல் தடுக்கவும் முடியும். அது இல்லாமல் உப்பு தண்ணியை வெதுவெதுப்பான தண்ணியில் தொண்டை வரைக்கும் கொண்டு போய் காகிள் பண்ணலாம். அந்த இருமல் பிரச்சனை, தொண்டை பாதிப்பை சரி பண்ணிக்கலாம். இது இல்லாமல் சில முக்கியமான விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள், எச்சரிக்கைக்கு உள்ள விஷயங்கள்னு கூட சொல்லலாம். என்னென்ன? இரவில் கண் விழிக்கக்கூடாது. சளி இருமல் பிரச்சனை உள்ளவங்க இரவில் நெடுநேரம் கண் விழிக்கக்கூடாது. செப்பல் இல்லாமல் வெளியில் நடக்கக்கூடாது. அது இல்லாமல் இரவு அதிகமாக சுவையாக இருக்குன்னு உணவு எடுக்கக்கூடாது. குளிர்ந்த காற்று முகத்தில் அதிகமாக படவிடக்கூடாது. நம்ம கால் பாதம் எப்போதுமே சூடாக இருக்கணும், வெது நல்ல சூடாக இருக்கணும். குளிர்ச்சியான நிலைக்கு போயிட விடக்கூடாது. நம்ம பேண்ட்டு, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களும் இப்போ பேண்ட் போடுறாங்க, பெல்ட் இறுக்கமாக போடக்கூடாது. அது இல்லாமல் இரவு தூங்கும் பொழுது முகத்தை மூடினபடி தூங்கக்கூடாது. இப்படிப்பட்ட சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். உட்காரும் பொழுதும் நிற்கும் பொழுதும் நன்கு நிமிர்ந்தபடி உட்காரணும், நிமிர்ந்தபடி நிற்கணும். தலையை குனிஞ்சபடி உட்கார்ந்தாலோ தலையை குனிஞ்சபடி நின்றாலோ இதை பழக்கமாக கொண்டவர்களுக்கு இந்த சளி இருமல் பிரச்சனை பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் நிமிர்ந்து உட்கார வேண்டும், நிமிர்ந்து நிற்க வேண்டும். சனிக்கிழமை தவறாமல் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இந்த நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இப்படி பலதரப்பட்ட வழிகள், முன்னோர்கள் சொல்லி வச்ச வழிகள் இருக்குது. இதில் உங்களுக்கு எது முடியுமோ அதை பயன்படுத்தி சளி இருமலிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வோம். வாழ்த்துக்கள். வணக்கம்.